சோ கூட்டு. இந்த சுவையான உணவை எளிதாக எப்படி தயாரிப்பது என்று பார்ப்போம். சோ கூட்டு என்பது ஒரு பாரம்பரிய தென்னிந்திய பருப்பு மற்றும் காய்கறி குழம்பு ஆகும். இந்த உணவிற்கு தேவையான பொருட்கள்: சோ, சயோட் ஸ்குவாஷ், துவரம் பருப்பு, பாசிப் பருப்பு, பருப்பு, நீர், மஞ்சள் தூள், உப்பு, பச்சை தேங்காய், சீரகம், கருப்பு மிளகு, பச்சை மிளகாய். படி 1. பிரஷர் குக்கரில் நறுக்கிய சோ, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, மஞ்சள் தூள் மற்றும் 3 கப் தண்ணீர் சேர்த்து மூடி வைத்து மிதமான தீயில் 3 முதல் 4 வரை விசில் வரும் வரை வேக விடவும். அழுத்தம் தானாகவே குறைய விடவும். படி 2. பருப்பும் காய்கறியும் வெந்து கொண்டிருக்கும் போது மசாலா விழுதை தயார் செய்யவும். ஒரு மிக்சியில் துருவிய தேங்காய், சீரகம், மிளகு மற்றும் பச்சை மிளகாய் சேர்க்கவும். சிறிது தண்ணீர் சேர்த்து மென்மையான விழுதாக அரைக்கவும். படி 3. குக்கரில் இருந்து அழுத்தம் வெளியான பிறகு மூடியை திறந்து பருப்பு மற்றும் காய்கறிகளை ஒரு ஸ்பூன் அல்லது மத்து கொண்டு மெதுவாக சற்று மசிக்கவும். படி 4. சமைத்த பருப்பு மற்றும் காய்கறி கலவையில் தயார் செய்த தேங்காய் மசாலா விழுதை சேர்க்கவும். சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். படி 5. கூட்டு மிகவும் கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு தேவையான பதம் வரும் வரை இன்னும் கொஞ்சம் சுடுநீர் சேர்க்கவும். கலவையை லேசாக கொதிக்க வைத்து சுவைகள் ஒன்றுடன் ஒன்று கலக்கும் வரை 5 முதல் 7 வரை நிமிடங்கள் குறைந்த தீயில் வேகவிடவும். அடி பிடிக்காமல் இருக்க அவ்வப்போது கிளறிவிடவும். படி 6. தாளிப்பதற்கு ஒரு சிறிய கடாயில் நெய் அல்லது எண்ணெயை சூடாக்கவும். கடுகு சேர்த்து வெடிக்க விடவும். பிறகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாகும் வரை வறுக்கவும். படி 7. கறிவேப்பிலை, பெருங்காயம் மற்றும் காய்ந்த சிவப்பு மிளகாயை சேர்த்து சில வினாடிகள் வாசனை வரும் வரை வறுக்கவும். படி 8. English text. Pour the tempering over the simmering kutu and mix well. Cook for another minute. Tamil translation. தாளிப்பை கொதித்துக் கொண்டிருக்கும் கூட்டில் ஊற்றி நன்றாக கலக்கவும். மேலும் 1 நிமிடம் சமைக்கவும். படி 9. தீயை அணைத்து பரிமாறுவதற்கு முன் சில நிமிடங்கள் கூட்டினை ஆறவிடவும். அவ்வளவுதான். முழு செய்முறையையும் சரியான அளவுகளையும் விளக்கத்தில் உள்ள இணைப்பில் பெறலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.